ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது நாம் எல்லோரும் வீட்டில் உபயோகப்படுத்துகிற வாஷிங் மிஷினுடைய கியர் பாக்ஸ் தான் இது. இந்த கியர் பாக்ஸ் உள்ள எப்படி அது வேலை செய்யுது அப்படின்றத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏன்னா வாஷிங் மிஷின்றது பார்த்திங்கன்னா எல்லோர் வீட்லேயும் ஒரு அத்தியாவசியமான பொருளாக இருக்குது. நாம் எத்தனையோ பொருட்களை உபயோகப்படுத்துகிறோம். ஆனால் அது எப்படி செயல்படுது, அதில் என்னென்ன காம்பனன்ட்ஸ் இருக்குது அப்படின்றது பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு தெரியாது. அதை அனைவரும் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காகத்தான் இந்த வீடியோவை நான் பதிவு பண்ணுறேன். வாங்க வீடியோவில் போவோம். இது பார்த்திங்கன்னா ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷினோட கியர் பாக்ஸ் செட்டு இது. இதில் பார்த்திங்கன்னா இதுதான் மெயின் கோரில் இருக்கும். இது பின்னாடி மோட்டரோட ஜாயிண்ட் ஆகிற பகுதி. இது உள்ள கழட்டி காமிக்கிறேன் பாருங்கள். கியர் பார்த்திங்கன்னா 3 சின்ன சின்ன கியர்ஸ் இருக்குது. அது மெயின் ராடோட கனெக்ட் ஆகிருக்கும். இது கீழே இருக்கிறது பார்த்திங்கன்னா இது மோட்டரோட ஜாயிண்ட் ஆகிற புள்ளி. இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா இதில் ஒரு ரோட்டர் ஒன்று கனெக்ட் ஆகும். இந்த சின்ன சின்ன புள்ளிகள் பார்த்திங்கன்னா ட்ரம்முக்கு உள்ளே போகிற அந்த மெயின் ஷாஃப்ட்டில் கனெக்ட் ஆகிருக்கும். இது எதற்காக இந்த ஷாஃப்ட் இப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா, உங்கள் வாஷிங் மிஷின் மோட்ரு ஓடும்போது அதிகமான சத்தம் எழுப்பக்கூடாது என்பதற்காகவும், அதே போல் அதிக வைப்ரேஷன் வரக்கூடாதுன்றதுக்காகவும் தான். மேலும் இது உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஹப்பு ஒன்று கொடுத்துருப்பாங்க உள்ளே. இதில் தான் உங்களோட வாஷிங் மிஷினோட ட்ரம் உட்காந்துருக்கும். இது போல் பயனுள்ள தகவல்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.